ஒரு ஆளுக்கு ஸ்பெஷலா கொடுப்போம் 30. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நாங்கள் ரோல் சுட்டு சாப்பிட போறோம். பின்னேரம் தேர்தலுக்கு 2-3 நாளா மழை அடி தூத்தி கொண்டே இருக்குது. மழைக்கு நாங்கள் ஏதாவது செய்து சாப்பிடணும் போலயே ஆசையா இருந்துக்குது. பாருங்க இந்த ரோட்டு வெள்ளத்தை பாருங்க. அங்கால இதுல பெருசாண்டில அங்காலெல்லாம் பயங்கர வெள்ளம் தெரியுமா. அப்ப நாங்க இந்த மலைக்குள்ள கூடுதலா சனி ஞாயிறு தானே இப்போ வீட்டை தான் இருக்கிறோம். பெருசாண்டி வெளியில இருந்து போகல, எல்லாருமே கூடுதலா வீட்டை தான் இருக்கிறோம். இந்த டைம்ல தான் நாங்கள் இன்றைக்கு ரோல் செய்து சாப்பிட போறோம். அது ஒரு வித்தியாசமான முறை என்ன மாதிரி தான் சொல்லிடணும். தேவையான பொருட்களை பார்ப்போம். இது மா வெள்ளமா 1.5 மணித்தியாலும் அப்படி அடிச்சு குழச்சி எடுத்து வச்சுக்கிடாக்கு. 1.5 மணித்தியாலும் அந்த புளிக்க வைக்கணும். அப்பதான் நல்ல இஞ்சி நல்ல இதா வேணும். இது மரவள்ளி கிழங்கு முருளைக்கிழங்கும் அவிச்சு உரிச்சு எடுத்து வச்சுக்கிடாக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் நாங்கள் பச்சையை தான் போட போறோம், பொரிக்காமல். அப்படியே தூள், உப்பு, மற்றது ரஸ்கு தூள் எல்லாம் சேர்த்து ரோல் சுடப்படும். எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இனி நாங்கள் எல்லாம் உருட்டி ரோல் ஆக்கி சுடுவோம். சரி, நாங்கள் இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து அப்படியே வெங்காயம் எல்லாம் போட்டு அப்படியே குழச்சி தூள் உப்பு எல்லாம் போட்டு உள்ளுக்க வைக்கிறதுக்கான என்னன்னு சொல்றது, உள்ளுடலை ரெடியாக போதும். மாறிட்டு உருளைக்கிழங்கு மரவள்ளி கிழங்கு மேன் போடுறோம்னு சொல்லுங்க. இருக்கோம், நான் தான் சொன்னது. அதான் நீங்க சொன்னனால பச்சையா போடுறீங்க. எது வெங்காயம் எல்லாம் பச்சையா போடுறீங்க. எல்லாம் ஒரே மாதிரி சரி, சொட்டு வித்தியாசத்துல கடிபட நல்லா இருக்கு. சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் தானே அந்த கடிபட தான் டேஸ்டா இருக்கும். அப்போ ரோல் எப்படி வருதுன்னு ரோல் மாதிரி வரும். சாப்பிட்டு இருக்க மாட்டேன் எப்படியான ஒரு சாப்பாடு. பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் தான் எடுத்தது. ரித்திகன் சாப்பிட்றான இல்லையோ. சின்ன வெங்காயமா? அதான் ருசியா இருக்கும். அதான் கடி புரட்டு மட்டும் போட்டுருவோம். நல்ல விலை இப்போ வெங்காயம், எல்லா வெங்காயம் விலை எல்லாம் மழை தானே, பழதானே. கிலோ இது 1 கிலோ 400. தூள் ஒரு வரண்டியை போடும். இன்னொரு குழச்சி பார்த்து போட்டு குழச்சி பார்த்துட்டு போடுறோம். 2 உருளைக்கிழங்கும் 1 துண்டு மரவள்ளி கிழங்கு. 2 உப்பு 1/4 போடுறோம். குழச்சி சாப்பிட்டு பார்த்து காணாட்டி போடுறோம். குழைக்க வட்டுவா கையில கொஞ்சம் பிரட்டி குழையும். அப்புறம் ஒரு ஆளுக்கு உப்பு ஒரு ஆளுக்கு உப்பு சாப்பிடுவோம். ஒரு ஆளுக்கு ஸ்பெஷலா கொடுப்போம் 30. ஒரு ஆளுக்கு உப்பு ஒரு ஆளுக்கு உப்பு. அகளுக்கு பாய் அபிஞ்சு உனக்கு விக்கல் சிரிச்சு ஒண்ணா விக்கி போடு. விக்கல் எடுத்தாலும் குத்துமா. நாங்களே அது குழந்தைகளுக்கு. நீ ஒரு குழந்தை தானே. இதை இப்படி இப்படி உருட்டு வைப்போம். ஒரு ரோலுக்கு அளவானது 2 சுகமா வேலையை முடிக்கலாம். இப்ப நீங்கள் இதுல நிறைய இலகுவான முறைகள் சொல்லி கொடுக்குறீங்க தானே? நானும் இப்ப புது சமையல் நீங்க செய்யறது ரோல் உருண்டியாக இப்ப ரோல இதாண்டிட்டு நேர்த்தி வைக்கணும். ஒரு கை தான் கை கலவுற வேலை இல்லையா அதுக்காக நாங்கள் ஒரு ரோலுக்கு இப்படி ஒரு உருண்டமா எடுக்க போறோம். எடுத்து அதை இப்படி வாழையிலே தொப்பந்து போட்டு இழுக்கணும் படிவா. வெள்ளத்தை போக சொல்லியாரோ போன் அடிக்கிறேன். வெள்ளம் போற என்ன வெள்ளங்கள் அந்த பிராக்டிஸ் தானே. நான் வேலை செஞ்சு நான் இல்லை, ரோல் கம்பெனியில. ரோல் கம்பெனி ஒன்று தானே வேலைக்கு போய் மிச்சம் எனக்கு தான் தோட்ட போட்டு கொடுக்குதான்.
அதுக்கு எண்ணெய் அந்த எண்ணெய் தான் இருக்கு. அதோட வந்த பிரச்சனை இல்லை மடி கேட்க. நாங்கள் ஓட்டையாக்கி இருப்போம் மடிக்கை அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆனா தரமான ஓட்டையில தேரமா மடிக்க சைகா வரும். அதே நீளமாக இருக்கும். இது 50 ரூபா போட போய் நெல்லியடியில் விற்க நீளமான ரோடு. அது 70 ரூபா. இது 100 ரூபா அங்கண்ட விட்டு. போலான் இருக்கு நெல்லியடி ரோல் மாதிரி. அப்படிதான் பேர். அந்த ருசி வரும். ஒட்டி ஒட்டி போடாது. இந்த இப்ப ரோல் வந்து வடிவா இல்லாம முள்ளுக்க இல்லாம வச்சு வடிவ உருட்டி ரஸ்க்கு தூள்ல போட்டு உருட்டி எடுத்து பொரிக்க போறோம். என்ன இப்ப எண்ணெயில வந்து ரோல் பொரிஞ்சு கொண்டு இருக்கு. இந்த மலைக்குள்ள வந்து ஒரு வேற லெவலா தானே இருக்கும்னா. ஓ மலைக்குள்ள வந்து சூப்பரா இருக்கும் அப்படியே சாப்பிடக்க. வடிவ பொரிக்கிறீங்க போல இருக்கு. எல்லாம் பயங்கர ரெய்னிங் தான். ஆமா ரோல பாருங்க முத்தி போட்டு. இந்த ரோல் நெல்லியடி ரோல் இல்ல அதையும் தாண்டிட்டு நெல்லியடியோட மொத்தமா வந்து பாருங்க மலைக்கு வேற லெவலா இருக்கு. மலைக்கு சுட சுட பிளேஞ்சி அப்படியே ரோல் சட்டப்படி சுட்டு வச்சிருக்கு. ஒரு சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரோலை பார்க்கவே ஆசையா தான் இருக்கு. சூர்யா அந்த கால் மாதிரி ஒரு ஸ்டைலான ஒரு வளை ஒன்று ஒவ்வொரு சேர்ப்பா இது ரோலை வந்து கடிக்க கடை ரோல் மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமா வெங்காயம் பச்சைமிளகாய் எல்லாம் போட்டு செஞ்சதானே அப்போ ஒரு வித்தியாசமான சுவையை தந்தது. சரி, அப்படியே நாங்கள் இந்த வீடியோவை முடித்து கொண்டு கிளம்போம். நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் மிதுசா மற்றும் தாரகா. பாய் பாய்.